Hey hello friends, welcome back to Shas but farm. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா மற்றும் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நம்ம சீசனல் சேஞ்சை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்பவே பார்த்திங்கன்னா சீசனல் சேஞ்சுங்கிறது ரொம்ப பேர்ட்ஸுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. அதுவும் காக்டெயில் மாதிரியான பேர்ட்ஸ்லாம் சர்வே பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற பேர்ட்ஸ் கூட தாங்கிடுதுங்க, பட் காக்டெயில்ஸ் தாங்க மாட்டேங்குதுங்க. அதுங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த சீசனல் சேஞ்ச் இந்த ரொம்ப கிளைமேட் ஜில்லுன்னு இருக்குது. இந்த மாதிரியான ஜில்லுங்கிற கிளைமேட்லேருந்து நம்மளுடைய காக்டெயில் இல்லை மற்ற பேர்ட்ஸை எப்படி சர்வே பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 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 சீசனில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் காக்டெயிலுக்கு சளி வரும், சுக்கா வரும். இந்த இந்த 2 நோய் தான் பார்த்திங்கன்னா எல்லா பேர்ட்ஸுக்குமே வரும். இந்த 2 நோய். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே வெட்டாக இருக்கிறதுனால வேகமாக இன்ஃபெக்ஷன்ஸும் நிறையா பரவும். இந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இதில் மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை ஃபுட்ஸாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சாஃப்ட் ஃபுட்டு, இந்த க்ரீன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இதாக இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வெயில் நாளாக இருக்கும்போது அதை நீங்கள் கொடுங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பேர்ட்ஸு ஒன்றும் அஃபெக்ட் ஆகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாட்டரை நீங்கள் நைட் டைமில் எடுத்துகிட்டு காலையில் டைமில் வைங்க. ஏன்னா நைட் டைமில் ரொம்ப ஜில்லாயிருது வாட்ரு. நீங்கள் எப்போயுமே சுடு தண்ணியே வைங்க. சுடு தண்ணியை ஆற வச்சு ஒரு நல்ல ஒரு பதமான சூட்டில் தாகமாக இருக்கும்போது பேர்டு குடிக்கிற மாதிரி வச்சிங்கன்னா அது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா வேலை செய்யுது. நல்லா சளி அப்புறம் மற்ற பிரச்சனையிலேருந்து நல்லா காப்பாற்ற முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தயவு செஞ்சு சிக்ஸை இந்த சீசனில் எடுக்காதீங்க. ஏன்னா நானும் நிறையா அனுபவப்பட்டுட்டேன். நீங்கள் சிக்ஸ் எடுத்திங்கன்னா அது கண்டிப்பாக ஹீட்டே பற்ற மாட்டேங்குது. நம்மளுடைய ரூம்குள்ளே வச்சாலும் சரி, வெளியே வச்சாலும் சரி, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சில்லாகிடுது. அதனால் பார்த்திங்கன்னா சிக்ஸுக்கு இன்டைஜஷன் பிரச்சனை வந்துடுது. நீங்கள் சிக்ஸ் எடுத்திங்கன்னா அப்படி நீங்கள் இன்குபேட்டரில் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 30 டிகிரிக்கு மேலே தான் நீங்கள் இன்குபேட்டரில் வச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 35 டிகிரியில் வச்சிங்கன்னா தான் அதுக்கு பார்த்திங்கன்னா அது சாப்பிட்ற ஃபுட்டு கூட ஜீரணமாகும். இல்லைனா நீங்கள் இந்த ரெய்னி சீசனில் எடுக்காதீங்க சிக்ஸு. ஏன்னா நானும் நிறையா பார்த்துட்டேன். இந்த ரெய்னி சீசனில் சிக்ஸ் எடுத்து நிறையா பேர் இந்த மாதிரி இன்டைஜஷன் பிரச்சனை வந்துருச்சு, என் சிக்ஸு எக்ஸ்பயர் ஆகிடுச்சுன்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் சிக்ஸை எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் சிக்ஸே பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குறத தவிர்த்துக்கலான்னு தான் சொல்லுவேன். பிகாஸ் சிக்ஸை எடுத்து நம்மளால் ஒழுங்காக ஹேண்ட் ஃபீடிங் பண்ணால் பரவாயில்ல. பட் மேக்ஸிமம் ரைஸ் ஆகிடுது. பட்டு 1 or 2 என்ன ஆகிடுதுன்னா எக்ஸ்பயர் ஆகிடுதுங்க. எப்படியும் ஃபுட்டு டைஜஸ்ட் ஆகாமல் தான் கண்டிப்பாக எக்ஸ்பயர் ஆகுதுங்க எல்லா காக்டெயில்ஸுமே. அதெல்லாம் நான் ரொம்ப பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ரெய்னி சீசனில் சிக்ஸ் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டீங்க, இருந்தும் உங்கள் பேர்ட்ஸுக்கு இதாகுதுன்னா நீங்கள் எப்போ மழை பெய்யுதோ அப்போல்லாம் கொஞ்சம் பேர்ட்ஸை கொஞ்சம் இந்த ஜன்னல்லாம் மூடி கொஞ்சம் நீங்கள் ஹீட் கொடுக்குற மாதிரி பாருங்கள். பேர்டு எப்போயுமே கொஞ்சம் வார்மாக வச்சுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் நல்லா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது மழை பெஞ்சு முடிச்சக்கப்புறம் அதுங்களை தூக்கி நீங்கள் நல்லா கொஞ்சம் வெயிலில் வைக்கணும் பேர்ட்ஸை. இப்போது நீங்கள் ப்ரீடிங் செட்டப் போட்டிருந்தீங்கன்னா உங்களால் வெயிலில் வைக்க முடியாது. பட் நீங்கள் ஒரு பேர்டை ஒரு பெட்டாக வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பேர்டை ஒரு கேஜில் போட்டு காலை வெயிலில் வைக்கலாம். தாராளமாக காலை வெயிலில் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் 8 to 9 இல்லைனா 7 to 8 1 மணி நேரம் வைக்கலாம். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் டைம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா பேர்டுங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா வெயிலுங்கிறது உங்கள் பேர்ட்ஸுக்கு எப்போயுமே கொடுக்கறதா சொல்லி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஃபுட்டில் பார்த்திங்கன்னா சாஃப்ட் ஃபுட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி நீங்கள் சுடு தண்ணியை தான் வைக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் முடிஞ்சால் அதில் ஏதாச்சும் கொஞ்சம் மஞ்சள் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் கலந்து வைக்கலாம், நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்ஸு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த சீசனல் சேஞ்சு தான் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸு காக்டெயில்ஸுக்கெலாம் பேர்ட்ஸை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த சீசனில் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாகுதுங்க, அடி வாங்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த சீசனில் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீடிங் போடுறவங்க இந்த சீசனை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு வரதுக்கு ஒரு 50-50 சான்சஸ் தான் இருக்குது. ஏன்னா பிகாஸ் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா
இப்போ பேரண்ட் வந்து அந்த சிக்கு ஹேட்ச் ஆகி ஒரு நல்ல பேரண்ட்டாக இருந்தால் சிக்கன் ஹேட்ச் ஆகி அது மேலே அந்த சிக்ஸ் மேலாம் உட்காந்து நல்லா வந்து சூடு கொடுத்து காப்பாற்றி கொண்டு வந்துடும். சில பேரண்ட்லாம் என்ன பண்ணுன்னா ஒரு 5-6 நாள் ஆச்சுனாலே சிக்கு மேலே உட்காரத விட்டுரும். அந்த சிக்கு பொறிஞ்சு ஒரு 5-6 நாள்லேயே பார்த்தீங்கன்னா அதுங்க மேலே உட்காரத விட்டுட்டு வந்து வெளியே உட்காந்துருங்க. அப்படி வெளியே உட்காரும்போது என்ன ஆகும்னா பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு சொல்லி ஆயிரும். சிக்ஸு பார்த்திங்கன்னா சிக்ஸுக்கு அப்போது ஜெரிமானம் ஆகாது. ஜெரிமானம் ஆகாதனால பார்த்திங்கன்னா சிக்ஸு அப்போ நம்ம நெக்ஸ்ட் பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா இறந்து போயிடும். இதுதான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரீசனாக இருக்கும். இப்போ நீங்கள் போய் சிக்ஸு நல்லா தான் இருக்கும், திடீர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வயிறும் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக தான் இருக்கும். பேரண்ட்லாம் நல்லா ஃபீட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. பட் இருந்தாலும் அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சிக்ஸ் வந்து இறந்துருக்கும். அது என்ன ரீசன்னா இன்டைஜஷன் ஆயிரும். இன்டைஜஷன் ஆகி இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் இதை வந்து இந்த சீசனை அவாய்ட் பண்ணிக்கிறது என்னையை பொறுத்தவரை நல்லதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக ப்ரீடிங் போட்டிங்கன்னா சிக்ஸு வந்து எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா எக்கு பொரியாமல் போயிடலாம், ரொம்ப வந்து ஜில்லுன்னு இருக்கிறனால. அப்புறம் வேறு ஒன்றும் இதில் வந்து இது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேரண்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரீடிங் போகிறனால போய் பாக்ஸுக்குள்ளே உட்காந்து இன்குபேஷன் பண்ணி அதுவே வந்து ஹீட்டாக வச்சுக்கும். ஸோ அது மட்டும் தான் இதில் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கிடையாது. பிகாஸ் அந்த பேரண்ட் வந்து ஹீட் போய் கொடுக்குறதுன்னு சொல்லினால அது புல்லோ போய் உட்காந்து நல்லா வந்து ஹீட் ஜென்ரேட் பண்ணும். அந்த ஹீட் ஜென்ரேட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப வந்து நல்லது தான். அது ஹீட்டாக வந்து அதை வச்சுக்கும். பட் அது கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் சிக்ஸ் பொறிஞ்சக்கப்புறம் கண்டிப்பாக அது வெளியே வந்து ஆகணும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த பேர்டுக்கு வந்து பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த ரெய்னி சீசனில் ப்ரீடிங் வந்து கம்மி பண்ணிடுவேன். எதுவும் அவ்வளோக்கா வந்து ப்ரீடிங்கை வந்து போட மாட்டோம். அப்படி போட்டாலும் பார்த்திங்கன்னா சிக்ஸுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது நம்ம பார்த்துட்டோம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இதை யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இல்லை. மற்றபடி பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் கூட கொஞ்சம் வந்து ஓகேவா ப்ரீட் ஆகும். பேர்ட்ஸ் நல்லாவே வந்து ப்ரீட் ஆகும் வெயில் காலத்தில். இந்த மழை காலத்தில் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதில் இந்த மழை காலத்தை மட்டும் நீங்கள் சர்வே பண்ணிட்டா நமக்கு வேறு எதுவுமே வந்து பிரச்சனை இருக்காது மேக்ஸிமம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.